நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு 6 மாதத்துலேருந்து 2, 3 வயசு உள்ள குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிச்சிக்கிறோம். அது நிறைய ரீசன்னால இருக்கலாம். வாட்டர் மாற்றி கொடுக்குறது, வெளியூர் எங்கேயா போனால் வாட்டர் மாற்றினா உடனே சளி பிடிச்சிக்கிறோம். ரெய்னி சீசன், கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, அப்படி நிறைய ரீசனால் சளி பிடிச்சிக்கிறோம். அதை நம்ம வீட்டில் இருந்தபடியே எந்த மாதிரி ரெமெடி யூஸ் பண்ணி க்யூர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சிம்பிளான கஷாயம் ரெடி பண்ணி கொடுத்து பேபிஸ்க்கு கொடுத்து எப்படி க்யூர் பண்ணணும் அப்படிங்கிற ரெசிபி தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அந்த கஷாயம் ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன திங்ஸ் தேவைப்படுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான வெத்தலை 2 எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு துளசி ஒரு 10-15 லீவ்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது கற்பூரவள்ளி இலை, இதை ஓம இலைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு 5-6 இது எடுத்து வச்சுக்கோங்க. 5-6 இலை போதும், அது மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லா இடத்துலையுமே மோஸ்ட்லி கிடைக்கும். அடுத்ததாக ஒரு 5-6 பீஸ் மிளகு, 2 சின்ன துண்டு இஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அந்த காரம் தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாட்டு சக்கரை ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போது ஓவராலாக கடைசியாக என்னென்ன திங்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கஷாயம் ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுக்கிட்டேன். அதில் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு நான் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். வாட்டர் ஆட் பண்ணதும் நம்ம நெக்ஸ்ட் எடுத்து வச்சுருக்கிற வெத்தலை இலை, 2 வெத்தலை இலை எடுத்து வச்சுருந்தோம். அந்த 2 வெத்தலை இலையை நல்லா பிரித்து அதில் போட போகிறேன். நெக்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கற்பூரவள்ளி இலை ஒரு 5-6 இலை எடுத்து வச்சுருந்தோம். அந்த 5-6 இலையை அப்படியே அதோட சேர்ந்து போட்டுக்கிறேன். அடுத்ததாக எடுத்து வச்சுருந்த துளசி இலையை அதோட சேர்த்துக்கோங்க. துளசி நிறைய போட வேண்டாம், கொஞ்சமாக போடுங்க. ஏன்னா அது ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. நெக்ஸ்ட் நான் எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி, மிளகு 2ஐயும் சேர்ந்து நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கிறேன். இஞ்சி கொஞ்சம் தான் சின்ன பீஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க, ஏன்னா அது நெஞ்சு எரிச்சலாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. ஸோ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போது இடித்து எடுத்துக்கிட்டு இஞ்சி மிளகை அதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதும் அது நல்லா கொதிக்கிற வரை ஒரு பிளேட்டை வச்சு மூடி வச்சுருங்க. இது நல்லா கொதித்து வந்துக்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் இதோட நம்ம எடுத்து வச்சுருக்கிற 2 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நாட்டு சர்க்கரையே கொடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. சுகர்லாம் கொடுக்க வேணாம். 1 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு சுகர்லாம் ஆட் பண்ணி கொடுக்காதீங்க. நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கற்கண்டு, அப்படி இல்லைன்னா சுத்தமான தேன் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த காரத்தோட டேஸ்ட் வந்துட்டு தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை ஆட் பண்ணிக்கிறோம். இதை நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு 10 or 15 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. 2 டம்ளர் வாட்டர் 1 டம்ளராக குறைஞ்சி வர நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா நம்மளுக்கு கொதித்து வந்துருச்சு. அதோட கலரே அப்படியே சேஞ்ச் ஆகிருச்சு. இப்போ இதை நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா நல்லா தெரியும், நல்லா கொதிச்சு வரப்போ அந்த இலையில் உள்ள சாறு எல்லாமே நம்ம கஷாயத்தில் இறங்கி வந்திருக்கு. ஓகே, கஷாயம் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த கஷாயத்தை 6 மாதத்துலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த கஷாயம் யூஸ் பண்ணலாம். நான் என்னோடய பையனுக்கு 6 மாதத்துலேருந்தே இந்த கஷாயம் சளி பிடிக்கிறப்பெல்லாம் கொடுப்பேன். இது நல்ல ரிசல்ட்டையே கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்போ ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் இதை கொடுங்க. டெய்லியும் கூட கொடுக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் இப்போ தம்பிக்கு 1.5 இயர் ஆனதால் சளி பிடிச்சிட்டா இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலே கொடுத்துருவேன், அவன் குடிச்சிப்பான். ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.